Hi everyone, welcome to SOUNDA'S IAS Academy. நீங்க UPSC, SSC, TNPSC, பேங்க் எக்ஸாம் இந்த மாதிரியான கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுடைய ப்ரிப்பரேஷன்ல மேத்தமெட்டிக்ஸ் தான் உங்களுக்கு பெரிய தடையா இருக்கா? கவலைப்படாதீங்க. நம்மளுடைய SOUNDA'S IAS Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டவுட் எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய சேனல்ல வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய டவுட்டை போடுங்க. உங்க டவுட்டை நம்ம சேனல் வீடியோ மூலமா நான் உங்களுக்கு கிளியர் பண்றேன். இன்னைக்கு வீடியோல நாம SSC எக்ஸாமினேஷன்ல அடிக்கடி கேட்கப்படக்கூடிய கேள்விகள்ல ஒரு கேள்விக்கான சொல்யூஷனை பார்க்க போறோம். அது என்ன கேள்வி அப்படின்னா, which among the following is a perfect square? 6728, 5786, 9439, 3136. இந்த 4 நம்பர்ல எந்த நம்பர் பர்ஃபெக்ட் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் நம்ம ஆன்சர் பண்றதுக்கு முன்னாடி ஸ்கொயர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதோட ப்ராப்பர்ட்டி என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப பாருங்க, 0 ஸ்கொயர் 0ல முடியும், 1 ஸ்கொயர் 1ல முடியும், 2 ஸ்கொயர் 4ல முடியும், 3 ஸ்கொயர் 9ல முடியும், 4 ஸ்கொயர் 16 6ல முடியும், 5 ஸ்கொயர் 25 5ல முடியும், 6 ஸ்கொயர் 36 6ல முடியும், 7 ஸ்கொயர் 49 9ல முடியும், 8 ஸ்கொயர் 64 4ல முடியும், 9 ஸ்கொயர் 81 1ல முடியும், 10 ஸ்கொயர் 100 0ல முடியும். இந்த மாதிரி எந்த ஸ்கொயர் நம்பராக இருந்தாலும் 0 1 4 9 6 5 இந்த டிஜிட் தான் கடைசி எண்களா இருக்கும். ஓகேங்களா? அப்போ 2 3 7 8 இந்த டிஜிட் வந்து எந்த ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயருக்கும் கடைசி டிஜிட்டா இருக்க முடியாது. ஓகேங்களா? அப்போ இந்த 4 ஆப்ஷன்ல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா இதோட லாஸ்ட் டிஜிட் 8ல முடியுது. அப்போ 8ல முடியிற எந்த ஒரு நம்பரும் பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்க முடியாது. 2 3 7 8 இதுல முடியிற எந்த நம்பராக இருந்தாலும் பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்க முடியாது. 8ல முடியிற நம்பர் பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்க முடியாது. அப்போ உங்களுடைய ஆன்சர் இந்த 3 நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பர் தான். இப்ப இன்னொரு சின்ன விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயர் 6ல முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் 4 ஸ்கொயர் 16, 6 ஸ்கொயர் 36, 14 ஸ்கொயர் 196, 16 ஸ்கொயர் 256 இந்த மாதிரி 6ல முடியிற பர்ஃபெக்ட் ஸ்கொயர் இருந்துச்சுன்னா அந்த 6க்கு முன்னாடி டிஜிட் கண்டிப்பா ஆட் நம்பரா தான் இருக்கும். 1 3 9 5 இந்த மாதிரி ஆட் நம்பரா தான் இருக்கும். ஆனா 0 1 4 9 5 6 தவிர ரிமைனிங் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் 0 1 4 9 5 இந்த எண்களை முடியக்கூடிய பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருந்தால் அந்த லாஸ்ட் டிஜிட்டுக்கு முன்னாடி டிஜிட் ஈவன் நம்பராகத்தான் இருக்கும். சோ இந்த ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷனை வச்சுட்டு இந்த சம்ம ரொம்ப வேகமா சால்வ் பண்ண முடியும். என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இங்க 5786 இந்த நம்பர் 6ல முடியுது. 6ல முடிகிற பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருந்திருந்தால் இதுக்கு முன்னாடி டிஜிட் ஆட் நம்பரா தான் இருந்திருக்கணும். இங்க 8 அப்படிங்கிற ஈவன் நம்பர் இருக்கிறதுனால இது ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்க வாய்ப்பு இல்லை. 6ல முடிகிற பர்ஃபெக்ட் ஸ்கொயருக்கு முன்னாடி ஆட் நம்பர் தான் இருக்கும், ஈவன் நம்பர் இருக்காது. இங்க இந்த நம்பர் 9ல முடியுது. இது ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்கணும் அப்படின்னா 9ல முடிகிற ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயருக்கு முன்னாடி ஈவன் நம்பர் தான் வருமே தவிர ஒரு ஆட் நம்பர் வராது. அதனால இது பர்ஃபெக்ட் ஸ்கொயர் கிடையாது. அப்போ கொடுத்திருக்கிற 4 ஆப்ஷன்ல 3 ஆப்ஷன் எலிமினேட் பண்ணதுனால உங்களுடைய ஆன்சர் கண்டிப்பாக ஆப்ஷன் டி அப்படின்னு நீங்க சொல்லலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்க நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சவுண்டர்ஸ் ஐஏஎஸ் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. தேங்க்யூ சோ மச்.